ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கூட்டாஞ்சோறு தான் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்துட்டு 2 kg சிக்கன் பிரியாணி தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் பிரியாணி பாத்திரம் எடுத்துக்கிட்டோம். அதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டோம் தேவையான அளவு. நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துட்டோம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்கிட்டோம். நல்லா ஆனியன் வதங்கணும், நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கத ஒரு 3-4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிட்டோம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டோம். ரெண்டுமே நல்லா வதங்கணும், அப்போ தான் பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க, அது பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் போடும்போது பிரியாணிக்கு வந்து வாசம் நல்லா கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா, கரம் மசாலா, மிளகு, சீரகம், சோம்பு, அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த பிரிஞ்சி இலை அதெல்லாம் போட்டு பவுடர் பண்ணி நாங்கள் அது ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகணும். இப்போது தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எல்லாமே ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணிடலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதியட்டும். நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. நல்ல பிரியாணி ஸ்மெல்ங்க. நல்லா கொதியட்டும்.
சீரக சம்பா ரைஸ் வந்து நாங்கள் வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தோம். அது எல்லாமே ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ சால்ட்டை டெஸ்ட் பண்ணிவிட்டு சால்ட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிவிடுங்க அது மேலே. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ பாதி வெந்துடுச்சு. இப்போ தம் போட்டுடலாம். கொஞ்சமாக நெய் விட்டுட்டு கீழே நெருப்பெல்லாம் நாங்கள் அணைச்சிட்டு மேலே ஒரு கல் வச்சு தம் போட ஆரம்பிச்சிட்டோம். ஃபைனலாக ஒரு 20 மினிட்ஸ் கழித்து அட்டகாசமான பிரியாணி, சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சிங்க. அவ்வளோதான், கூட்டாஞ்சோறு வந்து ரெடி ஆகிடுச்சி. எப்படா சாப்பிடுவோன்னு இருந்தோம். ஃபைனலாக 4 மணிக்கு தான் நாங்கள் முடித்தோமே. ரெடியாக இருக்கோம் சாப்பிட்றதுக்கு. ஒரு பெரிய வாழை இலை போட்டு அந்த வாழை இலை ஃபுல்லாக சாப்பாடு வச்சு நாங்கள் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.